விமானம் பறக்கும் முன் அதன் எடையை துல்லியமாக கணிக்க வேண்டியது மிகவும் அவசியம். இது முதலில் விமானத்தின் காலியான எடையுடன் தொடங்குகிறது. எரிபொருள், பயணிகள் அல்லது சரக்கு இல்லாத அதன் அடிப்படை அமைப்பு. பிறகு எரிபொருளும் தேவையான திரவங்களும் சேர்க்கப்படுகின்றன. இது மொத்த எடை மீது குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இதற்கு பிறகு பயணிகள் மற்றும் சரக்கின் எடை சேர்க்கப்படுகிறது. இது சமநிலையை காத்து விமானத்தின் நிலைப்பாட்டை உறுதி செய்ய மதிப்பீடு செய்யப்படுகிறது. இறுதியாக இவை அனைத்தையும் விமானி சரிபார்த்து இறுதி பறக்கத்தக்க எடையை தீர்மானிக்கிறார். இதை உறுதிப்படுத்தியவுடன் விமானம் புறப்பட தயாராகிறது. இதனால் ஒரு மென்மையான மற்றும் கட்டுப்பாட்டு ஏறுதல் உறுதியாகிறது. Details on our courses: airport ground handling, air hostess, DGCA pilot ground classes, CPL, and flight dispatcher training. Please call us at 988-428-9120.